Hi all, welcome to our channel Student Station. If you are channel subscribe to our channel, please subscribe. In this video, 8th Standard Social Science History Unit 5 Educational Development in India lesson book back exercise. Turn to the page 56. Roman number 1, choose the correct answer. First one, the word Veda is derived from Sanskrit. Answer A, option Sanskrit. Second, which of the following was an important center for the learning in the ancient period? A, option Gurukula. Viharasams varum, palli varum, that is all of these in the option varum. So ancient period and more specific Gurukula. So A, option eduthanalo some teachers will mark this, all of these also. Okay, ena viharasam on the ancient period la irundha and the learning method palli. So, all of these are correct. Gurukula is correct. Third one, Nalanda, the oldest university in India, was located in C, option Bihar. Fourth one, when did the UNESCO declare Takshashila as World Heritage Site? C, option 1980. Fifth one, which European country were the first to start modern system of education in India? Answer is D, option Portuguese. Sixth, which of the following Charter Act made a provision for an annual grant 1 lakh rupees for the promotion of India in India? Answer is A, option Charter Act of 1813. A, option is the right answer. Seventh, which of the following commission recommended to constitute the University Grants Commission? Answer is B, option Radhakrishnan Commission 1948 is the answer. B, option is the answer. Eighth one, in which year the new education policy was introduced in India? Answer is C, option 1986. Roman number 2, fill in the blanks. First one, the word Veda means, answer is knowledge. Taxila ruins were discovered by Alexander Cunningham. Third, Iltutmish was the first ruler to establish a madrasa at Delhi. Answer is Iltutmish. Fourth one, the new education policy was revised in 1992. Fifth one, SSA, Sarva Siksha Abhiyan, is the primary vehicle for implementing the provisions of the Right to Education Act of RTE 2009. The answer is Sarva Siksha Abhiyan, SSA. Sixth one, midday meal program was introduced in schools in 1956. Answer is 1956. Roman number 3, match the following. First one, the design, Singh, Chinese scholar. Second, Francis Xavier, University at Cochin. Third, Wood's Dispatch, Magna Carta of Indian Education. Fourth, Sarafoji II, Saraswati Mahal. Fifth, Sir Thomas Munro, Western Education in Madras. Western Education in Madras. The number is 4. 3, 5, 2, 1. Moving to Roman number 4, state true or false. First one, the writings of Charaka and Sushruta were the sources of learning of medicine. Answer is true. Second, temples were the centers of learning and played an active role in the promotion of knowledge. Answer true. Third, the Jataka tales tells us that the kings and society took an active interest in promoting education. Answer true. Fourth one, women education in India was not prevalent during the medieval period. So medieval period appo irundathu. So page number 49, if you have any doubt, false ah irnalo reason therinjikonga. Women education in India was prevalent during the medieval period, but ungalku kuduthiruka statement was not prevalent appa andha kaalathula illa endru dhaan kuduthirukanga, was not. So the statement is false. The RMSA scheme was implemented during 10th 5-year plan. The statement is false because
இது வந்து 11th 5 இயர் பிளான் அப்பதான் ஆர்எம்எஸ் ஸ்கீம் வந்து பேஜ் நம்பர் 54 சி விச் வாஸ் தட் ஆர்எம்எஸ்ஏ பிளான் இருக்கு இல்லையா ஆர்எம்எஸ்ஏ ராஷ்ட்ரிய மத்தியமிக் சிக்ஷா அபியான் இல்லையா அந்த பிளான் வந்து எப்போ இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்கன்னா டியூரிங் 11th 5 இயர் பிளான் பட் த ஸ்டேட்மெண்ட் உங்களுக்கு கொடுத்துருக்கிறது வந்து 10th 5 இயர் பிளான் கொடுத்துருக்காங்க ஸோ த ஸ்டேட்மெண்ட் இஸ் ஃபால்ஸ் ரோமன் நம்பர் 5 கன்சிடர் த ஃபாலோயிங் ஸ்டேட்மெண்ட்ஸ் அண்ட் டிக் த அப்ரோப்ரியேட் ஆன்சர் ஃபர்ஸ்ட் ஒன் த நாலந்தா யூனிவர்சிட்டி வாஸ் ஃபவுண்டட் இன் 5th சென்ச்சுரி சிஇ Second, in ancient India, teachers had complete autonomy in all aspects from selection of students to designing their syllabi. Third, in ancient times, the teacher was called Kanakayar. Fourth, the famous college during the Chola period was Kandalur Salai. So, it is not the Kandalur Salai and the Pandya period. Pandiyargal. So, D statement, D option is the right answer. First, second and third statement are correct. D option is the right answer. Second, find out the correct pair. A. Maktabs Secondary School. Macaulay's Minutes of 1835 English Education. Operation Blackboard. Secondary Education Commission. Salah Bogham. Lands were given to temples. So the correct pair is B. Macaulay's Minutes of 1835 is English Education. Sixth Roman letter. Answer the following in one or two sentences. First one, write about the importance of Gurukulas. Page number 48. Importance of Gurukulas. கேட்டிருக்காங்க இல்லையா? So, இங்க இருக்கு பாருங்க. Importance of Gurukula. The main objectives, last paragraphல, the main third lineல இருந்து start பண்ணிக்கோங்க. Was to have complete learning இதுல இருந்து start பண்ணி. The right sideல மேல, their goals இருக்கு பார்த்தீங்களா? Sixth Roman letter, first one answer. The main objectivesல இருந்து start பண்ணி, their goals வரைக்கும். Sixth Roman letter, first one answer. Second, name the most notable universities that evolved in ancient India. Page number 48 la irukku parunga. Taxila, Nalanda, Vallabhi, Vikramshila, Odantapuri and Jagadala. Sixth Rome letter, second one answer. Okay. The drawing கீழே இருக்க பேராகிராஃபில் டாக்ஸிலாலேருந்து ஸ்டார்ட் பண்ணி ஜெகதலா வரைக்கும் சிக்ஸ்த் ரோம் லெட்டர் செகண்ட் ஒன் த மோஸ்ட் நோட்டபிள் யூனிவர்சிட்டிஸ் தட் இவால்வ்ட் இன் ஏன்ஷியன்ட் இந்தியா ஆர்னு போட்டு அதெல்லாம் எழுதிக்கோங்க தேர்ட் ஒன் ரைட் அ ஷார்ட் நோட் ஆன் டாக்ஸிலா பேஜ் நம்பர் 48 த சேம் பேஜ் 48ல இதற்கு பாருங்க Taxila was an ancient Indian city which is now in northwestern Pakistan. It is an important archaeological site and the UNESCO declared it as a World Heritage Site in 1980. இது வரைக்கும் sixth Rome letterல thirdல 2 points எழுதிக்கோங்க. Fourth one, mention the education centers flourished in Chola's period. Education center, page number 54. Education center இருக்கு இல்லையா இது வரைக்கும் பாருங்க ராஜராஜா சத்துர்வேதி மங்கலம் வேதிக் காலேஜ் நெக்ஸ்ட்டு திருபுவனை வேதிக் காலேஜ் நெக்ஸ்ட்டு வீரராஜேந்திர மெடிக்கல் ஸ்கூல் ஓகே சிக்ஸ்த் ரோம் லெட்டர் ஃபோர்த் ஒன் ராஜராஜ சதுர்வேதி மங்கலம்னு எழுதிட்டு வேதிக் காலேஜ் அடுத்து திருபுவனை அதுவும் வேதிக் காலேஜ் வீரராஜேந்திரா மெடிக்கல் ஸ்கூல்னு போட்டு எழுதிக்கோங்க சிக்ஸ்த் ரோம் லெட்டர் ஃபோர்த் ஒன் ஆன்சர் Fifth one, expand SSA and RMSA. Page number 53. Turn to the page 53. தோருக்கு பருங்க, SSA நா, சர்வ சிக்ஷ அப்யான். RMSA நா, ராஷ்ட்ரிய மத்தியமிக் சிக்ஷ அப்யான். So, SSA வோம், அடுத்து ராஷ்ட்ரிய மத்தியமிக் சிக்ஷ அப்யான் RMSA வோம். Sixth Rome letter, fifth one answer. Sixth one, what do you know about RTE? Page number 53. RTE. இதோருக்கு பாருங்க அந்த இப்போ பார்த்தோம் இல்லையா அதுக்கு கீழவே ரைட் டு எஜுகேஷன் ப்ரொவைட்ஸ் ஆர்டிஇ இல்லையா ரைட் டு எஜுகேஷன் ப்ரொவைட்ஸ் ஃபார் ஃப்ரீ அண்ட் கம்பல்சரி எஜுகேஷன் டு ஆல் சில்ட்ரன் ஃப்ரம் த ஏஜ் ஆஃப் 6 to 14 இயர்ஸ் அது வரைக்கும் போதும் சிக்ஸ்த் ரோம் லெட்டர் செவன்த் ஒன் ஆன்சர் சாரி சிக்ஸ்த் ரோம் லெட்டர் சிக்ஸ்த் ஒன் சிக்ஸ்த் ரோம் லெட்டர் சிக்ஸ்த் ஒன் Moving to Roman number 7, answer the following in detail. First one, what were the sources of education in ancient India? Page number 47-48.
ஸோ த ஹிஸ்டாரிக்கல் எஜுகேஷன் இன் ஏன்ஷியன்ட் இந்தியா இருக்கு இல்லையா, அந்த ஹிஸ்டாரிக்கல் சோர்சஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. ரைட் சைடில் வித் விச் மீன்ஸ் டு நோ அது வரைக்கும் எழுதிக்கோங்க. செவன்த் ரோம் லெட்டர் ஃபர்ஸ்ட் ஒன் அது எழுதிட்டு, அடுத்த சோர்சஸ் ஆஃப் லேர்னிங்கில் பணினியிலேருந்து சோர்சஸ் ஆஃப் லேர்னிங் வரைக்கும். ஸோ எஜுகேஷன் இன் ஏன்ஷியன்ட் இந்தியாவில் இந்த பேராகிராஃப்லேருந்து நோ வரைக்கும் எழுதினோம், பணினியிலேருந்து சோர்சஸ் ஆஃப் லேர்னிங் வரைக்கும் எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பேஜ் திருப்பிட்டு, இன் ஏன்ஷியன்ட் குருகுலா சிஸ்டம் கீழே இருக்க பாருங்கள், இன் ஏன்ஷியன்ட் இந்தியாவில் பாலசாலாஸ் அண்ட் குருகுலாஸ் அது வரைக்கும் எழுதிக்கோங்க. செவன்த் ரோம் லெட்டர் ஃபர்ஸ்ட் அகெயின். தென் டீச்சிங் வாஸ் ஓரல் அண்ட் ஸ்டூடெண்ட்ஸ் ரிமெம்பர்ட் அண்ட் மெடிடேட்டட் அப்பான் வாட் வாஸ் டாட் இன் த குருகுலாஸ். செவன்த் ரோம் லெட்டர் ஃபர்ஸ்ட் ஒன் அதோட க்ளோஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் டீட்டெயில் ஆன்சர். செகண்ட், ரைட் அ பேராகிராஃப் அபவுட் த எஜுகேஷன் அண்டர் த பிரிட்டிஷ் ரூல். பேஜ் நம்பர் 50. எஜுகேஷன் அண்டர் எஜுகேஷன் இந்த பிரிட்டிஷ் ரூல்னு போட்டு இந்த ஃபோர் பீரியட்ஸ் இருக்கு இல்லையா, அந்த ஃபோர் பீரியட்ஸ் எழுதிக்கணும். ஸோ ஃபர்ஸ்ட் பீரியடில் லைட் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் பீரியட் இந்த ஃப்ரம் த ஏர்லி டேஸ் ஆஃப் பிரிட்டிஷ் ரூல் அப் டு 1813 போட்டு, த கம்பெனிஸ் சார்ட்டர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி எஜுகேஷன் ஆஃப் இந்தியான்ஸ் வரைக்கும் எழுதிக்கோங்க. அடுத்து நான் மிஷினரிஸ் லைக்லேருந்து காஸ் ஆஃப் எஜுகேஷன் வரைக்கும் எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட்டு செகண்ட் பீரியட் ஃப்ரம் 1813 டு 1853 த செகண்ட் பீரியட் வாஸ் ஆல்சோ மார்க்ட், அதுலேருந்து எஜுகேஷன் வரைக்கும் எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட்டு தீஸ் கான்ட்ரோவர்சிஸ்லேருந்து 1835 வரைக்கும் அதே லைனில் என்கரேஜிங் இருக்கு இல்லையா, இட் ஆல்சோ என்கரேஜிங் இங்கிலீஷ் எஜுகேஷன் ஃபார் த அப்பர் கிளாஸஸ் 3 points. நெக்ஸ்ட்டு பீரியட் ஃப்ரம் 1854 டு 1920 த தேர்ட் ஃபேஸ்லேருந்து எஜுகேஷன் பாலிசி வரைக்கும், இட் கமென்ஸ்ட்லேருந்து 1854 வரைக்கும். நெக்ஸ்ட் ஃபோர்த்து பீரியட் ஃப்ரம் 1921 டு 1947 அதில் த பீரியட் ஆஃப் ப்ரொவின்ஷியல் அட்டனாமி, அடுத்து த ஆக்ட்லேருந்து த்ரூ த கண்ட்ரி வரைக்கும். நெக்ஸ்ட்டு ஆஃப்டர் த செகண்ட் வேர்ல்ட் வார் அ வெரி இம்பார்ட்டன்ட் டர்ன் டு த பேஜ், பிளான் ஃபார் த எஜுகேஷன் டெவலப்மெண்ட் நோன் ஆஸ் த சர்ஜன் ரிப்போர்ட் வாஸ் ப்ரிப்பேர்ட் அது வரைக்கும். 3 points. ஓகே, இது வந்து டீட்டெயிலில் செகண்ட் ஒன் ஆன்சர். தேர்ட் ஒன், டிஸ்கிரைப் த நேஷனல் பாலிசி ஆன் எஜுகேஷன். பேஜ் நம்பர் 53. நேஷனல் பாலிசி ஆன் எஜுகேஷன் இருக்கு இல்லையா, அந்த ஃபர்ஸ்ட் பாயிண்ட் வந்து த நேஷனல் பாலிசி ஆஃப் எஜுகேஷன் பாலிசி ஆஃப் 1968 மார்க்ட் அ சிக்னிஃபிகன்ட் ஸ்டெப் இன் த ஹிஸ்ட்ரி ஆஃப் எஜுகேஷன் இன் போஸ்ட் இண்டிபெண்டன்ட் இந்தியா. ஃபர்ஸ்ட் பாயிண்ட். த செகண்ட் பாயிண்ட் வந்து இட் எய்ம் டு ப்ரொமோட் நேஷனல் ப்ராக்ரஸ் எ சென்ஸ் ஆஃப் காமன் சிட்டிசன்ஷிப் அண்ட் கல்ச்சர் அண்ட் டு ஸ்ட்ரென்தன் நேஷனல் இன்டிகிரேஷன். செகண்ட் பாயிண்ட் இன் 1986லேருந்து எஜுகேஷன் பாலிசி வரைக்கும். தேர்ட் பாயிண்ட், ஸோ அந்த எய்ம் ஆஃப் நியூ எஜுகேஷன் பாலிசிலேருந்து சேஞ்ச் வரைக்கும். அடுத்து நியூ எஜுகேஷன் பாலிசி கால்ட் ஃபார் சைல்ட் சென்டர்ட் அப்ரோச் இன் ப்ரைமரி எஜுகேஷன் அண்ட் லான்ச் ஆப்ரேஷன் பிளாக் போர்ட் டு இம்ப்ரூவ் ப்ரைமரி ஸ்கூல் நேஷன் வைட். ஓகே, இது ஃபிஃப்த் பாயிண்ட். நெக்ஸ்ட்டு பேராகிராஃபில் இந்த 1992 வரைக்கும். சிக்ஸ்த் பாயிண்ட், நெக்ஸ்ட் இட் என்விசிஜ்ட் த formulation of national curriculum framework emphasis on in-service education, improvement of facilities and streamlining of the evaluation system at the secondary stage. Room number 7 la third detail. So idhula vandu edavadhu national curriculum framework emphasis on in-service eduthu at the secondary stage nu potrunga. Okay, 7th room letter third one answer. 4th, give a detailed account on education under Cholas. 54, page number 54. சோலா பீரியட்னு இருக்குது பார்த்தீங்களா, அந்த சோலா பீரியட் வாஸ் த மோஸ்ட் ப்ரில்லியன்ட் அதிலருந்து லிட்ரேச்சர் வரைக்கும். ஃபர்ஸ்ட் பாயிண்ட். நெக்ஸ்ட்டு தமிழ் எஜுகேஷன் அதிலருந்து பேக்ரவுண்ட் வரைக்கும். செகண்ட் பாயிண்ட். ஸோ சோலா பீரியட்லேருந்து தமிழ் லிட்ரேச்சர் வரைக்கும் ஃபர்ஸ்ட் பாயிண்ட். சா பேக்ரவுண்ட். அடுத்து ஃப்ரம் திஸ் இன்ஸ்கிரிப்ஷன் அதிலருந்து ஸ்டார்ட் பண்ணி மெத்தட் ஆஃப் டீச்சிங் சேலரி கிவன் டு ஸ்கில்ஸ் எக்ஸெட்ரா. நெக்ஸ்ட்டு அதுக்கடுத்து நம்ம அந்த ஸ்மால் சிக்ஸ்த் ரோம்ல ஃபோர்த் க்வெஸ்சன் எழுதணும் பார்த்திங்களா, ராஜராஜ சதுர்வேதி மங்கலம் வேதி காலேஜ் அந்த மாதிரி ஃபோர் பாயிண்ட்ஸ், என்னென்ன காலேஜ் எது மெடிக்கல் ஸ்கூலுன்ற மாதிரி எழுதிடுங்க. இது வந்து டீட்டெயில் செவன்த் ரோம் லெட்டர் ஃபோர்த் ஒன் ஆன்சர். ஸோ சோலா பீரியட்லேருந்து 1 point, தென் 2 point, தென் 3 point, ஃபோர்த் பாயிண்ட் வந்து இந்த ஃபோர்த் க்வெஸ்சனோட ஆன்சர் எழுதிக்கோங்க. அதாவது இந்த க்வெஸ்சனோட ஆன்சரை வந்து டீட்டெயிலில் ஃபோர்த் பாயிண்ட்டாக சேர்த்துக்கோங்க. செவன்த் ரோம் லெட்டர் ஃபோர்த் டீட்டெயில். Thank you for your support. Thanks for watching.